ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரியேட்டிவ் மூமி சேனல். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். கதவை திறந்து வெளியே பார்த்தா சோன்னு மழை பெய்யுதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பயங்கரமான வெயில் காட்டுன்னு காட்டிகிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா ரொம்ப குளுன்னு மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. எப்பட்றா சின்ன வயசுலலாம் நமக்கு வெயிலும் மழையும் ஒன்றா அடித்தா அதுக்கு நமக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க தெரியுமா? ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? பாருங்களேன், செம்ம மழை. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா ஒரு சூடாக ஒரு காஃபி வித் மிளகா பஜ்ஜி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றப்ப இந்த காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சில்லுன்னு நம்மளோட மனசவே ரொம்ப குளிர்விக்கிற மாதிரி சூப்பராக இருக்குங்க. மழை பெய்யுது.